தீபாவளிக்கு இன்னும் 2 நாட்களே உள்ள நிலையில் தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் ஆட்டு சந்தையில் விற்பனை களை கட்டியுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜன். ஆட்டு விற்பனை தற்போது களை கட்டியுள்ள நிலையில் ஒரு ஆடு எவ்வளவு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது? அங்கு வரும் வியாபாரிகளுக்கு கழிப்பறை வசதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் உள்ளதா? முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம். வணக்கம் பத்மநாதன். அதாவது தீபாவளி பண்டிகை என்பது இன்னும் 2 தினங்கள் கழித்து கொண்டாடப்பட உள்ளது. நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அசைய பிரியர்கள் ஆடு, மாடு, கோழி உள்ளிட்டவை சமையல் செய்வது வழக்கம். அந்த வகையில் தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் பகுதியில் அமைந்துள்ள இந்த வாரச்சந்தை, அதாவது வியாழக்கிழமை தோறும் நடைபெறும் இந்த வாரச்சந்தையானது தென்காசி மாவட்டம் மட்டும் அல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு கிராமப்புறங்களிலிருந்தும் அதிகப்படியான வியாபாரிகள் தங்களுக்கு தேவையான ஆடுகளை வாங்குவதற்கு இந்த சந்தைக்கு வருவது வழக்கம். இந்த நிலையில் தற்போது இந்த சந்தையானது காலை கூடியது. ஆடு, மாடு, கோழி உள்ளிட்டவைகள் அதிக அளவுக்கு விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே போல் விவசாயிகளும் தாங்கள் வளர்த்த உயிரினங்களை கொண்டாந்து இங்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு ஆட்டின் விலை 5000 ரூபாய் முதல் 15,000 ரூபாய், 20,000 ரூபாய், 25,000 ரூபாய் தரத்துக்கு ஏற்ற போல் இந்த ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதாவது கடந்த 3 வியாழக்கிழமை தோறும் நடைபெற்று வந்த இந்த சந்தையில் இந்த சந்தை என்பது தீபாவளி பண்டிகை வார இறுதி நாட்கள் விற்பனை என்பதால் இன்று வழக்கத்துக்கு மாறாக அதிக அளவு வியாபாரிகள் குவிந்து உள்ளனர். இந்த நிலையில் ஆடு வியாபாரம் என்பது தற்போது களை கட்டியுள்ளது. இதனால் அதிகப்படியான ஊர்களில் இருந்து வந்து ஆடுகளை வாங்கி கொண்டு வியாபாரிகள் செல்வதால் அதிக அளவு லாபம் கிடைத்துள்ளதால் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளும் ஆட்டு உரிமையாளர்களும் தெரிவிக்கின்றனர். பத்மநாதன். தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜன்.